friends, welcome back to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபுல் டே vlog தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். சோ இன்னைக்கு வெட்னஸ்டே மார்னிங் வந்து ஒரு 5:30 பக்கமாவே எழுந்திரிச்சிட்டேன். என்ன பாத்தீங்கன்னா கேஸ் காலி ஆயிடுச்சு. நேத்து அதாவது புக் பண்ணேன், பட் வந்து லோடு வரல, இன்னும் வரல, இன்னைக்கு தான் வரும்னு சொல்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இன்னைக்கு ஒரு டவுட் தான்ட்டாங்க. ஸோ அதனால் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் செய்யணும். ஸோ அதனால் ஒரு 5:30 பக்கமாகவே எழுந்திரிச்சு என்ன பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி சிம்பிளாக செஞ்சிடலான்னு இப்போ இண்டக்ஷன் ஸ்டவ்வில் செஞ்சேன். நார்மலாக எப்போவுமே செய்கிற மாதிரி செஞ்சேன். என்னோடய இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்திங்கன்னா ஒன்லி ஸ்டீல் பாத்திரமும் அதுக்கப்புறம் இன்னொரு மெட்டல் அதை மட்டும் தான் எடுத்துக்குது. மற்றபடி இந்த நார்மல் எதுவுமே அது வந்து சூட் ஆகுறதில்ல. ஸோ அதனால் சில 2 பாத்திரம் தான் அது செட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி போது நான் ஸ்டீல் தவா ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அதில் நான் தக்காளி சட்னி செய்யும் போது என்ன ஆயிடுச்சுன்னா தீஞ்சு போச்சு. ஸோ செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. காலையில் பாப்பாக்கு லஞ்ச் பேக் பண்ணுவேன். ஸோ கிடக்கு அதை எடுத்து வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாப்பாவுக்கு எப்படி தக்காளி சட்னி மேனேஜ் பண்ணி பேக் பண்ணி முட்டையை ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு, கேக் வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ப்ரெட்டில் மயோனஸ் தடவி கொடுத்து சாப்பிட வச்சு அவளுக்கு தலையும் வர குளிக்க வச்சு அனுப்பினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து என்னோட சித்தி பையனுக்கு வந்து மேரேஜ். இன்றைக்கி நைட்டு ரிசப்ஷன், நாளைக்கு மேரேஜ் காலையில். ஸோ நாங்கள் 2மே அட்டென்ட் பண்ணி ஆகணும். ஸோ பாப்பா வந்து ஈவினிங் 4:30 மேலே தான் வருவாள். ஸோ வந்த பிறகு அவளை குளிக்க வச்சு அனுப்புறது வந்து ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ஸோ காலையில் தலை குளிக்க வச்சுட்டு அவளுக்கு வந்து குட்டியாக இருந்தால் ப்ராப்ளம் முடியும், ரொம்ப லாங் முடியுங்களா, அதை குளிக்க வச்சு அதை நான் பின்னி வாரி எப்படியோ ஒன்று மேனேஜ் பண்ணி அனுப்பிட்டேன். ஸோ ஈவினிங் தான் டக்குனுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கிளம்புவா. ஸோ அதுக்காக தான். ஸோ அவளை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலை கொஞ்சம் அப்படியே இருக்குது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நேற்றும் கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்குது. வெயில் அடிக்கும்போது வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்கேன். வீடை குடிக்க வச்சுட்டு பாத்திரம் பார்த்திங்கன்னா நிறைய ஆயிடுச்சு. இந்த இண்டக்ஷன் செய்யறதுனால தீஞ்சி வர போயிடுச்சுன்னா இதுக்கு அதில் பற்றி பாத்திரத்தை இதுலேயும் அது நம்ம மாற்றி பண்ணும்போது எனக்கு பாத்திரம் அதிகம். ஸோ பாத்திரம் கழுவுற வேலை நிறைய இருக்குது. எனக்கு நிறைய பாத்திரம் செஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து இப்படி தான் போகுது. நான் வந்து இப்போ இதெல்லாம் வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் நான் ரிசப்ஷன் போகிறது, அப்புறம் நாளைக்கு மேரேஜ், அது கண்டினியூஸாக உங்களுக்கு நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வாங்க நான் ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் கழுவிட்டு வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பாத்திரம் நாங்கள் இருக்கிறது 2 பேர், பட் இவ்வளோ பாத்திரம் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தா இந்த இண்டக்ஷனில் செய்யறதுக்கு பாருங்கள், இந்த தவா ஒன்று தீஞ்சு போச்சு, அதுக்கப்புறமா இந்த முட்டை ஸ்க்ராம்பிள் பண்ண இது ஒன்று ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, அனல் அதிகமாக இருக்குன்னா அப்படி ஆகிப்போச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் எனக்கு இது மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா தெரியும் தக்காளி சாதம் கொஞ்சம் இருக்குது. ஸோ இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்னு. வேறு இது இண்டக்ஷன் ஸ்டவ் என்னால் செய்ய முடியல, பாத்திரமெல்லாம் கறி பிடிக்குது. பார்த்திங்கன்னா எல்லாம் அதாவது கேஸ் ஸ்டவ் மேலே க்ளீனாக இருக்கும். மற்றபடி இன்றைக்கி பாத்திரத்தை கழுவிட்டு கொஞ்சம் மேட்டை க்ளீன் பண்ணிடலான் இருக்கேன். ஸோ அது நான் மேட்டை க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வெயில் அடிக்கிறனால துணியெல்லாம் கொண்டு போய் மேலே போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். ஈவினிங் வந்து ரிசப்ஷன் போகிறதுனால காலையிலே பாப்பா குளிக்க வச்சிட்டேன். ஸோ வந்து ஈவினிங் அதான் வந்து குளிக்க வச்சா கொஞ்சம் லேட் ஆகிடும், தலை காயமான்றதுனால கொஞ்சம் டவுட்லேயே காலையிலே குளிக்க வச்சிட்டேன். டைம் பார்த்திங்கன்னா 8:10 ஆகுது. ஸோ குளிக்க வச்சு லைட்டாக அப்படியே லைட்டாக தான் ஆறுச்சு. ஸோ லூஸாக கொஞ்சம் பின்னல் மாதிரி போட்டு விட்டுட்டேன். சாப்பிட்டு அவளும் கிளம்பிட்டேன். ஸோ மிச்சம் இருந்த சட்னி இதெல்லாம் எடுத்து ஒரு வேறு இதில் போட்டுட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் கழுவி வச்சுட்டு கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அதெல்லாம் முடிச்சிடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்ன தான் சொன்னாலும் இந்த காலையில் இந்த கேஸ்லாம் இண்டக்ஷன் எல்லாம் செய்யவே முடியலங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி நான் செஞ்சேன். ஸோ எப்படி பாப்பாவுக்கு லஞ்சும் பேக் பண்ணிட்டேன். தக்காளி சாதம் பண்ணிட்டேன். தக்காளி சாதம் பண்ணி அவளுக்கு கொஞ்சம் அனுப்பிட்டு நான் கொஞ்சம் மிச்சத்தை எடுத்து பேக் பண்ணிட்டேன். அப்புறம் பாப்பாவுக்கு முட்டை தான் வச்சு அனுப்பினேன். எனக்கு எதுவுமே செய்ய முடியல வேறு. அப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து மயோனீஸ் போட்டு ப்ரெட்டு தடவி கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிட்டா. மயோனீஸ் தடவி ப்ரெட்டு கொடுத்தா பாப்பா நல்லாவே சாப்பிடுவா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மயோனீஸ். ஸோ அதை தடவி கொடுத்தா சாப்பிட்டுமா நான் கிளம்புறேன்னு சொன்னேன். ஸோ சீக்கிரம் வாமா ரிசப்ஷன் போகிற வேலை இருக்குதுன்னு சொன்னேன். ஸோ பாப்பாவும் கிளம்பிட்டான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பாப்பா கிளம்பிட்டா. பாப்பா வந்து 4:45க்கு வந்தோடனே இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாப்பிட்டா, அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கிளம்ப வச்சுட்டேன். டைம் பார்த்திங்கன்னா இப்போ 6:30 ஆகுது. நாங்கள் ஷார்ப்பாக இங்கேருந்து ஒரு 7:15க்கு கிளம்புனா போதும். ஸோ பாப்பா வந்து அந்த ட்ரெஸ் ப்ளூ வேணால் இது போட்டுக்கோன்னு சொல்லிட்டேன். திரும்பமா ஃபுல்லாக காமிக்கலாம். ஸோ இது வந்து நைட்டுக்கு ரிசப்ஷனுக்கு நல்லாயிருக்கும்ன்ட்டு இது கொஞ்சம் லைட்டுக்கு நல்லாயிருக்கும்ட்டு இதை போட வச்சேன். ஸோ இது வந்து இவளுடைய தீபாவளி ட்ரெஸ், அதாவது இந்த வருஷத்தில் லாஸ்ட் இயர் போன வருஷம் தீபாவளி ட்ரெஸ்ஸு. இது ரொம்ப பெருசாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆகிடுச்சு. போன டைம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் அப்படி பின்னெல்லாம் குத்தி வச்சிருந்தது இப்படி தூக்கி. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ நானும் ரெடி ஆகிட்டேன். நான் பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் சாரீ தான் கட்டியிருக்கேன் இன்றைக்கி. ஸோ இப்போ வந்து க்ரீம் போட்டு ஒரு பொட்டை வச்சுன்னா முடிஞ்சது வேலை. பூ வந்து போகிற வழியில் வாங்கிக்கலான்னு. பார்த்தீங்கன்னா இதுதான் என்னுடைய நைட் ரிசப்ஷனுக்கு இதுதான் கட்டியிருக்கேன். ஸோ நான் 3 சாரி எடுத்து வச்சேன். அது கட்டலாமா இது கட்டலாமான்னு பார்த்துட்டா எனக்கு இதுதான் பிடிச்சது. கொஞ்சம் நல்லா இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே கட்டின மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்னுடைய லாஸ்ட் இயர் வெட்டிங் ஆனிவர்சரி சாரி, லாஸ்ட் இயர்து. ஸோ இது வந்து ஆரஞ்சு அண்ட் ஒரு மாதிரி நேவி ப்ளூ. இது வந்து பட்டு கிடையாது, பட்டு மாதிரி ஆனால் பட்டு கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சி. இந்த ப்ளவுஸ்லாம் நல்லா ஸ்டிச் பண்ணாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளவுஸ் எல்லாம் நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச சரினா இதுதான். ஆமாம், நீ ரெடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். டைம் பார்த்திங்கன்னா 7:15 ஆகிடுச்சி. ஸோ நாங்கள் போகிறதுக்கு எப்படி 7:45 ஆகிடும். ஒரு 1/2 hour ஆகும் இங்கேருந்து ட்ராவலு. ஸோ போயிட்டு நைட்டு எத்தனை மணிக்குன்னு தெரியல ரிட்டர்ன் வர்றது. ஸோ எப்படியும் 9:30 10 ஆகிடும் போல இருக்குது. ஸோ தங்கச்சி அங்கேருந்து கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டா. ஸோ போயிட்டு நைட் ரிசப்ஷன் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப காலையில் மேரேஜ் அட்டெண்ட் பண்ணணும். ஸோ பார்க்கலாம். ஸோ நான் அங்கே போய்ட்டு வீடியோ ஷேர் பண்ணுறேன். பாப்பாவோட ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கம்மிம்மா, இப்படி வா ஹாலுக்கு வா. அந்த துப்பட்டாவை பார்த்திங்கன்னா அவள் ஏதோ ஒரு மாடலில் ஏதோ சுற்றிக்கிட்டா. என்னமோ இது இப்போ ஸ்டைல்மா அப்படின்ட்டா. ஸோ எனக்கும் பிடிச்சிருந்தது. ஓகே, விட்டாச்சு. கம்மி. நானும் பாப்பாவும் கிளம்பிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் வீட்லேயே எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் மண்டபத்துக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ நாங்கள் மண்டபத்துக்கு ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா டைம் 8 o'clock ஆகிடுச்சு. நல்ல மழை. ஸோ அதுலேயே வந்து காருக்கு டிரைவரை வச்சு கிளம்பிட்டோம் நானும் பாப்பாவும். போயிட்டு அங்கே போனால் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமிங்கெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டில் இருக்கவங்க வந்து எங்கள் சின்ன மாமி, அதுக்கப்புறம் பெரிய மாமி, எங்கள் மாமா பொண்ணு, அப்புறம் மாமா பையனோட ஒய்ஃப் அவங்க. ஸோ அப்படி எல்லாம் உட்காந்து கொஞ்சம் நேரம் கதையெல்லாம் அடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைமில் தான் நாங்கள் எல்லோரும் ஒன்றா கேதர் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைமில் நான், மாமா பொண்ணு, தங்கச்சி, எங்கள் அக்காங்க எல்லாருமே எல்லாம் வருவோம். செம்ம ஜாலியாக இருக்கும். அந்த மேரேஜ்னாவே இந்த ஒரு ஹாப்பினஸ் தான் எங்களுக்கு அங்கே. ஸோ எல்லாருமே ஒன்றா வந்துடலாம், ஒன்றா வருவோம், பேசலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் கூட ரெடியாக எடுத்துக்கிட்டோம். நாங்கள் ஒரு பக்கம் ஜாலியாக எல்லாத்தையும் பேசிட்டு உட்காந்துருந்தோம். குட்டீஸ் ஒரு பக்கம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் போய் டைம் போகிறதே தெரில. ஸோ அந்த அளவுக்கு செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாம் ரொம்ப நேரம் கழித்து பார்க்குறதுனால எல்லாம் அந்த கதை இந்த கதை நல்லா பேசிகிட்டு இருந்தோம். கடைசியில் அப்புறம் சாப்பிட்றதுக்கு போனோம். எல்லாருமே சாப்பிட்டாங்க. நான் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றேன்னு சொன்னேன். ஸோ எங்கள் மாமா வெயிட் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் எங்களை கூட்டிகிட்டு போய் சாப்பாடு கொடுத்தாரு. ஸோ சாப்பிட்ருக்கவே தங்கச்சி வீட்டிலேருந்து எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அவள் கூட உட்காந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடை பற்றி சொல்லியே ஆகணும். செம்மையாக இருந்தது. வேறு லெவல் நைட்டு சாப்பாடு. இடியாப்பம், சப்பாத்தி, பன்னீர் கிரேவி, காலிஃப்ளவர் சில்லி, அப்பளம், குஸ்கா, அப்புறம் என்ன வடைக்கறி, அப்புறம் பார்த்திங்கன்னா கிழங்கு மசாலா, இந்த மாதிரி செம்ம வெரைட்டியாக சூப்பராக இருந்தது. எல்லாமே சூப்பராக இருந்தது. எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. இந்த கேட்ரிங்கோட அட்ரஸ் கூட நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சார் நமக்கு எதனா ஃபங்க்ஷன்னா நம்ம இந்த கேட்ரிங்கே ஆர்டர் பண்ணலான்னு. செம்ம டேஸ்ட் வந்து பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டான். ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாளைக்கு திரும்ப வரணும்னு கிளம்பி சீக்கிரம் வந்துட்டேன். இதோடைய கண்டினியூ வந்து நாளைக்கு வீடியோவில் கூட நான் ஷேர் பண்ணுறேன்.